ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் சளி எல்லாம் வந்தால் அவங்களுக்கு விக்ஸ் மாதிரி தேய்ச்சி விடுற ஒரு தைலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு காலைல கொசு கடிச்சு புண்ணாக இருந்துச்சுன்னு. அதுக்கு கூட நீங்கள் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். லேசாக தடவி விட்டால் போதும். ஒரு 4-5 நாள் தடவும் போது அது சரியாக போயிடும். சரி, இப்போ அந்த எண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நான் அந்த எண்ணெய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 25 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய், சுத்தமான நல்லா அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 25 ml ஊற்றிருக்கிறேன். எனக்கு இப்போ தேவையில்லை, அதனால நான் ஒரு 25 ml ஊற்றிருக்கிறேன். நீங்கள் ஆக்சுவலாக ஒரு 100 ml போட்டு லேசாக காய்ச்சி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது அப்படின்னா எவ்ரி டைம் நீங்கள் பண்ணும்போதும் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அதுக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் லேசாக சூடு பண்ண போகிறோம். இந்த எண்ணெய் கொஞ்சம் லேசாக நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இந்த கற்பூரம் இருக்கு இல்லையா, இந்த கற்பூரம், இந்த மாதிரி ஒரு கற்பூரம் 100 mlக்கு ஒரு கற்பூரம் போட்டால் போதும். 1லேருந்து 1.5 வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் போடலாம். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா தீ பிடிச்சிரும். ஸோ நான் இப்போ 25 ml எடுத்துருக்கறனால இதை 4ஆக உடச்சிக்க போகிறேன். 4ஆக உடச்சி இந்த 4ல் ஒரு பீஸ் போட்டால் போதும். நல்ல சூடாகிடுச்சு எண்ணெய். இப்போது நல்ல சூடான அப்புறமா ஸ்டவ் அப்படி ஆஃப் பண்ணிவிட்டு அதே நிமிஷத்தில் இந்த கையால் அப்படி பவுடர் பண்ணி நான் போட்டுட்டேன். இப்போ எனக்கு அந்த தேங்காய் எண்ணெய், அந்த எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. மெடிசினல் ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பூர வாசனை வரும். சப்போஸ் கற்பூர வாசனை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இப்போ நான் 4ல் ஒரு பீஸ் போட்டேன் இல்லையா, கூட ஒரு சின்ன பீஸ் அந்த மாதிரி லேசாக பொடிச்சு போட்டுக்கோங்க. நிறைய போட்டுட்டிங்கன்னா குப்புன்னு தீ பிடிச்சிரும். அது மாதிரி இன்னொரு பீஸ் வேணால் நீங்கள் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான் மேக்ஸிமம். அவ்வளோ போட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் விக்ஸ் மாதிரி குழந்தைக்கு மூக்கில் தடவி விட்டுட்டு வரும்போது அதுக்கு நல்ல ஜலதோஷத்துலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது நமக்கு ஒரு ஹோம்மேட் விக்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.